வீடியோ பார்த்துட்டு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கம்ப்ரஸர் போட்டிருக்கோம். கம்ப்ரஸர் மோட்டரில் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு ப்ராப்ளம் வரதுக்கு முன்னாடி நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி கிளியர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, கம்ப்ரஸர் வந்து நம்ம வந்து என்ன ப்ராப்ளம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ரஸர் ஓடிட்டே இருக்கு. ஆனால் ஓடி கொஞ்ச நேரத்தில் ஒரு 2 நிமிஷத்துல சவுண்ட் வர ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம சரி அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க. பார்த்ததுல நமக்கு கம்ப்ரஸர்ல வந்து சவுண்ட் வரல, மோட்டர்ல இருந்து சவுண்ட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ரஸருக்கு ஆயில் ஊற்றணும்ல பார்த்தீங்களா, ஆயில் இல்லாத டைம்ல இந்த மாதிரி சவுண்ட் வரும் கலகலன்ட்டு. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கம்ப்ரஸருக்கு ஆயில் வந்து டாப் அப் பண்ணிட்டோம். டாப் அப் பண்ணி அந்த சவுண்டு நம்ம கண்டினியூஸாக வருது அப்படின்னும் போது நம்ம பெல்ட்டை கழட்டி விட்டு நம்ம பெல்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து சவுண்டு செக் பண்ணோம். சவுண்டு செக் பண்ணதில் மோட்டரில் வந்து சவுண்ட் லைட்டாக தான் வருது. லோடு கொடுத்த உடனே சவுண்ட் அதிகமாக வருது. எதில் வருது நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. அப்புறம் டீபாக செக் பண்ணதில் கம்ப்ரஸர்லேருந்து சவுண்டு வரல நமக்கு. கம்ப்ரஸர் விட்டுட்டு நமக்கு மோட்டர் சவுண்டில் சைட்லேருந்து தான் சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்டரில் இருக்கிற புள்ளியில் இருக்கிற பெல்ட்டை கழட்டி விட்டுட்டு நம்ம வந்து மோட்டரை தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்து அதில் வந்து நம்ம இதுக்கு பேரிங் செக் பண்ணிக்கிறோம். ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங்கும் பேக்கில் இருக்கிற பேரிங் செக் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா கண்டினியூஸாக ஓடுற மோட்டர் வந்து நமக்கு வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னும் போது முன்னாடியே வந்து சவுண்ட் வரும்போது நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பேரிங் செலவோட முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா நமக்கு சாஃப்ட்லாம் அடி வாங்க ஆரம்பிச்சிடும். அதனால் ரோட்டரோட சாஃப்ட் அடி வாங்குறதுக்கு முன்னாடி நம்மளும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? சரி வாங்க இது எப்படி பிரித்து ரெடி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோட்டரோட பேக் சைடில் ஒரு பேரிங் கொடுத்துருப்போம். அந்த பேரிங் கார்டை வந்து கழட்டி நம்ம பேரிங்கோட கண்டிஷன் எப்படி இருக்குது, கிரீஸ் அப்ளை பண்ணுறதுலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதனால் நம்ம பேரிங்கோட பேக் சைடு நம்ம வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸு 1.5 HP மோட்ரு, இண்டக்ஷன் மோட்ரு தான். ஓகேங்களா? அப்போல்லாம் பழைய காலத்தில் வந்து இண்டக்ஷன் மோட்ரு தான். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சென்டரோட சாஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாஃப்ட்டில் பேரிங் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த கிரீஸ் தன்மையை செக் பண்ணுறதுக்காக எடுத்து நம்ம கையில் பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆனதுனால என்ன ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த மோட்டர் வந்து சவுண்ட் அதிகமாக வருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சோம். சரி ஓகே, பேக் சைடில் இருக்கிற பேரிங் எந்த ட்ரையாக இருக்குது அப்படின்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம செயின் லூபிள் ஸ்ப்ரே, அதாவது செயினுக்கு அடிக்கிற லூபிள் ஸ்ப்ரே வந்து அடிச்சு விட்டோம். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இருக்கிறது வந்து கொஞ்சம் தன்மை மாதிரி கொஞ்சம் குளகுலம் ஆகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா லூபிள் ஸ்ப்ரே அடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு ப்ராப்ளமே தெரிய வந்தது. சரி ஓகே, அதை லாஸ்ட்டாக சொல்கிறேன் வாங்க அப்புறமா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கிரீஸ் வந்து நம்ம வச்சுருந்தோம் ஏற்கனவே. அந்த கிரீஸ் எடுத்து பேரிங்கு டெம்பரவரியாக, அதாவது இந்த பேரிங்கை மாற்ற தான் ஆகணும். மாற்றிட்டா தான் நமக்கு வந்து இந்த சவுண்ட் வந்து வராது. இப்போதைக்கு டெம்பரவரியாக ரன் பண்ணணும் அப்படின்றவங்க வந்து இது ரன் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கிரீஸ் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்ல லூப்ரிகேஷனுக்காக ஃபுல்லாக எவ்வளோ அந்த கார்டு கப்பு வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கப்பு வரைக்குமே அப்ளை பண்ணணும். நம்மகிட்ட கிரீஸ் கம்மியாக இருந்தாலும் ஓரளவுக்கு பேரிங்க்கு எவ்வளோ தேவையோ ரன் ஆகிறதுக்கு அதை மட்டும் ஃபுல்லப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த கார்டை வச்சு க்ளோஸ் பண்ணிட போகிறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பேரிங்கை மறுபடியும் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண ஆரம்பிச்சதுலாம் முன்னே சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது, லாஸ்ட்டில் சொல்கிறேன் வாங்கன்ட்டு. அதை சொல்கிறேன் பாருங்கள் என்னன்ட்டு. இப்போ நம்ம செக் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம மோட்டரை ரன் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொட்டேட்டரில் இருக்கிற சாஃப்ட்டு பார்த்தீங்கன்னா பேரிங்கும் சாஃப்ட்டும் தனித்தனியாக இருக்குது சுற்றுதுங்க. அப்போ தான் ஒரு ஐடியா வச்சு ப்ராப்ளமே தெரிஞ்சுது நமக்கு. அடடா இதுதான் ப்ராப்ளமா, சரி இப்போயே பார்த்ததுனால நமக்கு தெளிவாச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா இதான செலவு கம்மி. இல்லை அப்படின்னா நம்ம ரொட்டேட்டர் எடுத்துகிட்டு போய் லேத்தில் கொடுத்து வெள்ளடிச்சு அதுக்கப்புறம் லேத்து ஓட்டி அந்த சைஸு பேரிங் சைஸுக்கு என்னவோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஓட்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வந்து நம்ம பேரிங் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், சென்டர் சாஃப்ட் மட்டும் தனியாக சுற்றுது, பேரிங் சுற்றவே இல்லை. இது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா பேரிங் ட்ரையாக இருக்கும்போது வராது. மோட்ரு ஓடினதுக்கப்புறம் ஹீட் ஆச்சு அப்படின்னா பேரிங் கிரீஸ் வந்து ரொம்ப கெட்டித்தன்மை இல்லாமல் லூஸ் தன்மையாகிடும். அந்த டைமில் வந்து இந்த ப்ராப்ளம் வரும். இதை ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா டெம்பரவரியாக ரன் ஆகிறத நான் சொல்கிறேன். ஒரு சின்ன ஸ்க்ரூ எடுத்துக்கோங்க, ஒரு கட்டிங் பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த சென்டர் சாஃப்ட்டை கரெக்டாக வந்து ஒரு 1 mm 2 mm தட்டினீங்க அப்படின்னா பேரிங்கை பிடிச்சிக்கும். அதாவது ஃப்ரண்ட் பேரிங்க்கு இது கிடையாது, பேக் பேரிங்க்கு மட்டும்தான். லோடு கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிறதுக்காக. ஏன்னா இப்போ நம்ம ஓட்டியே ஆகணும் மோட்டரை, ஒரு கொஞ்சம் நேரம் தண்ணி வேணும், இல்லை ஏதோ இப்போ பர்பஸ்க்காக ஓட்டியே ஆகணுன்ற போது டெம்பரவரியாக ஓட்டிக்கலாம். பட்டு லாங் லைஃப்பில் ஓட்ட முடியாது. கண்டிப்பாக நம்ம பேரிங் மாற்றி ஆகணும். ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங் என்ன சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 6205 ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங்கு. பேக்கில் இருக்கிற பேரிங் பார்த்தீங்கன்னா 6203. ஸோ பார்த்திங்கன்னா ரன் ஆகிடுச்சு. நம்ம பேரிங் போட்டு ரன் பண்ணி பார்த்துட்டோம். சரி ஓகே, இதை வந்து இப்படியே விடலாமா அப்படின்னா கண்டிப்பாக விட முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பிடிச்சி பார்க்குறோம். அந்த பேக் சைடில் இருக்கிற பேரிங் கையில் பிடிச்சி பார்த்தாச்சு. பிடிச்சி பார்த்தோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு சுற்றுது பேரிங். சரி நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங் அடுத்து கழட்டணும் இல்லையா? ஏன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங் கழட்டி அதோட தன்மை எப்படின்னு பார்க்கணும். அதில் வந்து ஃபீல்டு, அதாவது பேரிங்கோட ஃபீல்டு, இது வந்து பழைய மாடல்ன்றதுனால பேரிங் இல்லாதனால அதனால் பேரிங்கோட ஷீல்டெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்காக நம்ம கழட்ட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோட்டரையும் கம்ப்ரஸரையும் தனியாக எடுத்துக்கலாம், கம்ப்ரஸர் ஓகே. அதனால் பைப் வந்து பொறுமையாக கழட்டி எடுத்தாச்சு.
முன்னாடியே அதில் ஏர் இருந்தாலும் அந்த ஏரையும் ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு அதை கழட்டிடும். கழட்டிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோட்டரை தனியாக கழட்ட போகிறது கிடையாது. மோட்டருக்குள்ள ஃப்ரண்டில் இருக்கிற பேரிங்கையும் பேக்கில் இருக்கிற பேரிங்கையும் தனித்தனியாக எடுத்து அதுக்கு என்ன தேவையோ பேரிங் மாற்றலாம், பேரிங் மாற்றலாம். இல்லை நமக்கு வந்து லூப்ரிகேஷன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா லூப்ரிகேஷன் பண்ணிக்கலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சவுண்டு வருது மோட்டர்லேருந்து அப்நார்மல் சவுண்டு லோடு கொடுக்கும்போது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரிங்கை மாற்றுறது நல்லது. செலவு வந்து ஸ்டார்டிங்லேயே ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரோட்டர் வந்து கண்டினியூஸாக வந்து அடிவாங்க சாஃப்ட் அடிவாங்க வந்து நமக்கு குறைக்கலாம் இதனால். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து ஓரம் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கையில் அதிலே விட்டுடலாம் அப்படின்ட்டு அடுத்து என்ன பண்ணிட்டோம், மோட்டரை வந்து பெல்ட்டை வந்து லூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பெல்ட்டை லூஸ் பண்ணி அதை தனிமைப்படுத்திட்டோம். இப்போ மோட்டர் வந்து தனியாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சைஸ் பேனர் பார்த்திங்கன்னா 8 சைஸ் பேனர் கொடுத்துருக்கேன். அந்த பேனர் வந்து பேக்கில் இருக்காடும் ஃப்ரண்டில் இருக்காடும் கழட்டிக்கலாம். ஒவ்வொரு முறையும் கழட்டும் போதும் அந்த ஸ்க்ரூவெல்லாம் ப்ராப்பராக அப்படியே இன்டர்லாக் பண்ணி வச்சுருங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து மிஸ் ஆகிடும். இப்போ வந்து அர்ஜென்ட்டில் கழட்டி வரும் அங்கங்கே ஒரு இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு அடுத்த டைம் பூட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அது கிடைக்காத போயிடும். அதனால் ப்ராப்பராக கழட்டி வச்சுக்கலாம். ஒரு வேளை பேசுகிற வாய்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு வேளை கம்மியாக கேட்குது அப்படின்னா கொஞ்சம் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மைக்கை இதை கொண்டு யூஸ் பண்ணுறதுனா மொபைலில் இருக்கிற மைக்கை வச்சு தான் நான் ஆடியோ கொடுத்துட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து தேவைப்படுது ஆடியோ வந்து தேவைப்படுது அப்படின்னா ஓகே. ஆடியோ தேவையில்லை விஷுவலாக பார்த்தோன்னே புரிஞ்சுக்குவேன் அப்படின்றவங்களுக்கு வந்து இது தேவை கிடையாது. இது பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸோட 2 HP 1.5 HP மோட்டர் 2 HP கம்ப்ரஸர். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பா வந்து வீட்டில் பழைய போர்வெலுக்கு வாங்கி வச்சுருந்தாரு. சரி நமக்கு தேவை இருக்குது தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இதை கம்ப்ரஸர் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதை பார்த்திங்கன்னா பெயிண்ட் ஷாப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கெங்கே கம்ப்ரஸர் ஏர் தேவைப்படுதோ ஏகப்பட்ட ப்ரப்பஸில் கம்ப்ரஸர் ஏர் தேவைப்படும். அந்த கம்ப்ரஸர் ஏருக்கு வந்து இப்போ எதுக்காக சொல்லிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டர் ஃபீல்டு காயில் வந்து ஃபிக்ஸடாக இருக்குது. நம்ம அதை கழட்ட தேவையில்ல. பேக்கில் இருக்கிற ஃபீல்டு காயில் மட்டும் கழட்டிக்கலாம். அதாவது பேக் சைடில் இருக்க பேரிங்கும் ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங்கும் தனித்தனியாக கழட்டிக்கலாம். அப்படி தான் சொல்லிட்டுருக்கேன். ஏற்கனவே போல்ட் நானும் கழட்டிட்டு வரல அப்படின்னும் போது தட்டி பார்த்தேன். அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கடப்பாறை கொண்டு தட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கடப்பாறை கொண்டு வந்து ஆரம்பிச்சிட்டோம். கடப்பாறை வந்து 2 தட்டு தட்டுனதில் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அதில் பார்த்திங்கன்னா ரோட்டர் பஞ்ச் ஆகாமல், அதாவது ரோட்டர் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து பேக் EMF ப்ரொடியூஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மோட்டருங்கள்லாம் இருக்குதும். இது பார்த்திங்கன்னா அப்போயே கொடுத்துருக்கான் அந்த காலத்தில். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பேக் EMF ப்ரொடியூஸ் ஆகும். அந்த EMF வந்து ரெடியூஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்காக அந்த செட்டப் கொடுத்துருக்கான். இதை நம்ம எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணிங்க அப்படின்னா மோட்டரோட RPM வந்து டிஸ்டர்ப் ஆகும். ரோட்டர் பஞ்சுன்னுவாங்க. அதாவது அப்படியே ரோட்டர் வந்து ரொட்டேட் ஆகாமல் லோடு மட்டும் எடுக்கும். அதனால் இந்த மாதிரி வேலையை எதுவும் செய்யக்கூடாது. நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கடப்பா வச்சு தட்டி ஃப்ரண்ட்டில் இருக்கிற தனியாக எடுத்தாச்சு. அவ்வளோதான், எடுத்தாச்சுங்க. இப்போ போய் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பேரிங்கை மாற்றணும் அப்படின்னா நம்ம தட்டி கழட்டி பேரிங்கை மாற்றிக்கலாம். அப்படி இல்லை நமக்கு லூப்ரிகேஷன் மட்டும் போய் டெம்பரரியாக ஓடணும் அப்படின்னா இது லூப்ரிகேஷன் கொடுத்துட்டு மறுபடியும் அப்படியே லாக் பண்ணி வச்சுருங்க. நான் இப்போதைக்கு நான் வந்து என்கிட்ட பேரிங் இல்லாதனால் என்ன சைஸுன்ற தெரிஞ்சிடும். பட் எனக்கு மோட்டரும் ஓடணுன்றதுக்காக இப்போ மோட்டரோட சாஃப்ட்டை அதாவது சென்டர் சாஃப்ட்டை கழட்டி தனித்தனியாக எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எனக்கு பேரிங் நம்பர் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு கொண்டு போய் நான் வந்து பேரிங் வந்து தனியாக வாங்கிட்டு வந்து அது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவேன். அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் உங்களுக்கு போடுறேன். அப்படி முடியாத பட்சத்தில் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கேளுங்க வீடியோ பேரிங் எப்படி மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன் உங்களுக்காக. இப்போ தான் அந்த மோட்டர் நம்ம இது ஃபஸ்ட்டு கழட்டுறோம். இப்போ தான் வந்து சிங்கிள் பேஸ் மோட்டர் நம்ம கழட்டி பார்க்குறோம், இல்லை ரோட்டர் இருக்கிற மோட்டர் கழட்டி பார்க்குறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் பொறுமையாக கழட்டுங்க. நம்ம அர்ஜென்ட் பட்டு எதனா கழட்டி எதாவது உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்மகிட்ட ஸ்பேர் இருக்காது. அதனால் அந்த மோட்டர் கழட்டும் போது நம்மளை மாதிரி எந்த ஒரு ரெக்கார்டான பொருள் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணுங்கள். இல்லை தெரிஞ்சவங்களை வச்சு நம்ம அதை கேட்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தட்டி கழட்டி எடுத்தாச்சு. நான் பண்ண மாதிரி எல்லா டைமும் பண்ணாதீங்க. ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டூல்ஸ் மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா
நம்ம பேரிங் ஃப்ரண்ட்டில் இருக்கிற கார்டை கழிக்கலாம். மெயின் பேரிங் தான், அதாவது மெயின் பேரிங்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங் எப்பவுமே லோடில் இருக்கும். ஏன்னா புள்ளி பார்த்தீங்கன்னா பெல்ட் இணைஞ்சு அதில் மூலமாக கம்ப்ரஸர் ஓடுறதுனால மெயினாக லோடு இருக்கும். பேக் சைடில் இருக்கிறது லோடு இருக்கும், அந்தளவு இருக்காது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதெல்லாம் எப்பவுமே பேக் சைடில் சின்ன பேரிங்கும் ஃப்ரண்ட்டில் பெரிய பேரிங்கும் போடுவாங்க மோஸ்ட்லி. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேரிங்கை மட்டும் கழட்டி சைஸை செக் பண்ணிவிட்டு அதுக்கு லூப்ரிகேஷன் இருக்கா இல்லையா என்னன்னு பார்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் கார்டை கழட்டியாச்சு. இது பழைய மோட்டர்ன்றதுனால நம்ம என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு வந்து Z சீரியஸில் இருக்கிற, அதாவது 6205 பேரிங் பார்த்திங்களா, அந்த பேரிங்கை தான் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பேரிங் வந்து ஷீல்டு போடல, அதனால் கிரீஸ்லாம் இறங்கி கீழே வந்துட்டுருக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னா கிரீஸ் அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு ஃபுல்லாக கிரீஸ் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்ல லூப்ரிகேஷன் இருக்கும், சவுண்டு வராது. இப்போதைக்கு டெம்பரரி ரன் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பேரிங் மாற்றது நல்லது. ஏன் அப்படின்னா கண்டினியூஸாக ஓடுற மோட்டருக்கு நமக்கு பேரிங் தான் மெயின். இப்போ நல்லா ஃப்ரீ ஆகிடுச்சு பார்த்திங்களா ஓரளவுக்கு. நம்ம செயின் ஸ்ப்ரே வச்சுருந்தோம், அதனால் லைட்டாக அடிச்சுட்டு நம்ம கிரீஸ் போட்டோம். ஃபுல்லாகவே செயின் ஸ்ப்ரே அடிச்சுட்டு விட்டலாம் அப்படின்னா அது முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து கண்டினியூஸாக ரன் ஆகிறதுக்காக செயின் ஸ்ப்ரே என்ன பண்ணணும்னா அப்படியே இறங்கிடும் ஹீட்டில். ஓரளவுக்கு கிரீஸ் வந்து கொஞ்சம் நின்று அந்த இடத்துல லூப்ரிகேஷன் கொடுத்துட்டே இருக்கும். அதனால் பழைய கிரீஸ் எதுக்காக போடுறோம் பார்த்தீங்கன்னா, புது கிரீஸ் மேலே போட்டு பழைய கிரீஸை அங்கேயே வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து ஹீட்டில் வந்து கொஞ்சம் இறங்காமல் கொஞ்சம் கொஞ்சம் அங்கேயே இருக்கும். அது வந்து லூப்ரிகேஷன் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கும். நம்ம அதுக்குள்ளே டைம் கிடைக்கும் போது பேரிங்கை வாங்கி மாற்றிக்கலாம். பேரிங் எப்படி மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்க மாதிரியே தான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறீங்க. நம்ம பேரிங்கை இந்த கார்டை கழட்ட தேவையில்ல. கழட்டாமலே அந்த பேரிங்க்கு மேலே இருக்கிற இதை மட்டும் ஷாஃப்ட்டை வந்து வுட்டில் வச்சு தட்டினீங்க அப்படின்னா பேரிங் தனியாக வந்துடும். எப்பவுமே வந்து முடிஞ்சளவுக்கு கட்டை யூஸ் பண்ணுவாங்க இந்த இடத்துல, ஏன்னா ஷாஃப்ட் வந்து அடி வாங்காது. நான் பார்த்தீங்கன்னா கட்டை வச்சு யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஷாஃப்ட் எதுவும் அடி வாங்காது. மெயினாக ஷாஃப்ட் அடி வாங்கிடுச்சு அப்படின்னா பேரிங் வந்து இன்சர்ட் பண்ணுறதுல நமக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக போயிடும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணிங்கன்னா பப்பிங் மிஷின் வச்சு நல்லா பப் பண்ணி மறுபடியும் உள்ளே தள்ளுற மாதிரி ஆகிடும். ஏன்னா இது இரும்பு தட்ட என்ன பண்ணணும், அகலும். மேலே தட்ட விரியும். பட்டை ஒளியெல்லாம் பார்த்துருக்கீங்களா, அதே மாதிரி தான். இப்போ எப்படி கழட்டினோமோ அதே மாதிரி ஷீல்டு கார்டு எல்லாமே போட்டு ப்ராப்பராக அதே ஸ்க்ரூ ஹோல்ஸ் மேட்ச் பண்ணி நம்ம அதே மாதிரி போட்டு லாக் பண்ண போகிறோம். லாக் பண்ணிவிட்டு அது எப்படி ஃபஸ்ட்டில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி ரன் பண்ணி நம்ம ஓட விட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மோட்டர் எப்படி கழட்டோமோ அதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரோட்டரோடு அப்படியே வச்சு உள்ளே லாக் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைட்லேருந்து போல்ட்டு 4 போல்ட்டையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதுக்கான தேவையான வாசர் நெட்டு. சம்டைம் வந்து நமக்கு எட்டலை அப்படின்னா வாசர் ரிமூவ் பண்ணிவிட்டு தட்டும் போது பார்த்து தட்டுங்க. நமக்கு கேபிள் டேமேஜ் ஆகக்கூடாது, ஒயரிங் அடி வாங்கக்கூடாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாசர் வரும். அந்த வாசர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சம்டைம் தேவையில்லை, ஃபஸ்ட்டு வாசர் போடாத நம்ம நெட்டை மட்டும் போட்டு டைட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வாசர் போடாமல் நெட்டை போட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ நின்றுச்சு பார்த்தீங்களா. இப்போ ஆப்போசிட் அதே மாதிரி போட்டு லாக் பண்ணிவிட்டு டைட் பண்ண அடுத்தடுத்த இதுக்கு வாசர் மாற்றி போட்டுக்கலாம். ஓகேங்களா.
எல்லா சைடும் ஈவனாக லாக் ஆகிடும். அதனால் மெதுவாக தட்டி தட்டி கொஞ்சம் டைட் ஏற்றி நம்ம லாக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு வாசர் போடாமல் டைட் பண்ணோம், அப்புறம் வாசர் போட்டு டைட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா ஓரளவுக்கு சீட்டிங் ஆகிடுச்சு. இப்போ தட்டி தட்டி என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக டைட் வைக்கிறோம். மொத்தமாக டைட் வச்சிங்கன்னா இது வந்து நெட்டு கிடையாது, கொஞ்சம் சின்ன சன்னமாக இருக்குது. கேப் இல்லாத பார்த்துக்குவாங்க. அப்போ தான் கரெக்டாக ஈவனாக உட்காந்துச்சுன்னா நமக்கு வந்து ப்ராப்ளம் எதுவும் வராது. இப்போ பார்த்திங்கன்னா புள்ளியெல்லாம் ஈவனாக லாக் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் டைட் வச்சாச்சு. அடுத்து பெல்ட் போட்டு நம்ம ரன் பண்ணி பார்த்துடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போய் தெரிஞ்சிருக்கும். முன்னையோட சவுண்டு வந்து நமக்கு வந்து முன்ன வந்து சன்னமாக வந்துச்சு, மோட்டரோட சவுண்டு வேறு மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கிரீஸ் போட்டோடனே நல்லா ஃப்ரீயாக இருக்கிறதுனால மோட்டரோட சவுண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது சவுண்ட்னா அந்த கம்ப்ரஸரோட ஏர் வந்து சீக்கிரமாக டம்ப் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. நமக்கு வந்து மோட்டர்லேருந்து சவுண்டு ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குது. அதனால் இதை வந்து என்ன பண்ணுறோன்னா இப்போ ரன் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மோட்டர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பேரிங் மாற்றணும்னா இதே மெத்தட் தான். கழட்டுறோம், பேரிங்கை மாட்டுறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி வீடியோக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம நிறைய வீடியோ போட்டு வர போகிறோம். புதுசாக ஏதாவது வீடியோ டவுட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. நாங்கள் அந்த மாதிரி வீடியோவில் கமெண்டில் நம்ம ரிப்ளை பண்ணுறோம். தேங்க்யூ ஃபார் சப்போர்ட். போல்நட் வாசர்.